நான் யார கூப்பிடுறானுங்க? சொல்றா கார்த்தி. வாங்கண்ணா, என்னன்னு சொல்றா? எனக்கா கரும்பு வேற வெயிட் பண்ணுது. இங்க வாங்கண்ணா. சரி இது புறா. சொல்லு கார்த்தி, எதுக்கு அவ்வளவு அவசரமா கூப்பிட்ட? இல்ல நான் உங்களை பார்த்தோன்னு ஞாபகம் வந்துச்சு, அதான் சொல்லலான்னு கூப்பிட்டேன். அப்படி என்ன அவசரம் உனக்கு? நாங்க கரும்பு சாப்பிட்டு இருந்தோம். சொல்றேன், ஓபன் பண்ணா. எப்படின்னா இருக்கு சொல்லுங்க, எப்படின்னா இருக்கு? அவன் வேற ஏதோ கேக்குறானே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. சரி சமாளிப்போம். இதெல்லாம் வக்கனையா பேசு. உன் புக் போடுறேன்னு இத்தனை நாளா சொல்லி ஊரே ஏமாத்திட்டு இருக்க. எப்ப வேண்டாம் யூஸ் பண்ணுவேன். நான் இதை கேட்கணும் தானே இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டா புடிச்சிட்டீங்கண்ணா. இருங்க இருங்க, உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். டன் ட டன் ட டன். என்னடா வெறுங்கை ஆட்டிட்டு இருக்க? புக்கு கேட்டா வெறுங்கை ஆட்டிட்டு இருக்க. என்னத்தடா தேடுற? நான் புக்கை காணோண்ணா. புக்கு அடிச்சிருந்தான்றா இருக்கும், எப்படிடா இருக்கும்? நான் இல்லண்ணா, புக்கு போட்டேண்ணா. என்ன மாமா இது ரொம்ப நேரம் தேடிட்டு இருக்க மாதிரி இருக்கு? டேய் புக்கை காணோம்டா. நீ புக்கெல்லாம் படிப்பியா? டேய் நான் புக் எழுதியே இருக்கேன்டா, அதை தாண்டா தேடிட்டு இருக்கேன், காணோம். இதுவா பாரு. உண்மையாவே புக்கு போட்டிருக்கியாடா? நான் கூட ஏதோ சும்மா சொல்றேன்னு நினைச்சேன். எப்படியும் நமக்கு தேவைப்படாது. சரி. ஃபிளாஷ்பேக். ஸோ என்னடா வாழ்க்கை இது? காலையில் ஒரு மாதிரி தோணுது, சாயந்தரம் ஒரு மாதிரி தோணுது. இதை பார்த்து அதுக்குன்னு ஆளுக்கு ஒவ்வொன்றா சொல்கிறானுங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே. End of flashback. நான் நீங்க எப்பவுமே மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா தான் பேசிட்டு இருக்கீங்க. இப்ப கூட பாருங்க, உங்களுக்கு புக் வேண்டாம்னு சத்தமா தான் சொன்னீங்க. அந்த புஸ்தகம் மனசுன்றது ஒரு குரங்கு மாதிரி, நான் எப்பயுமே மரத்துக்கு மரம் தாவிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் காலையில ஒரு மாதிரி இருக்கும், சாயந்தரம் ஒரு மாதிரி இருக்கும். அது வந்து நிதானமா இருக்காது, தெளிவா இருக்காது. இந்த புக் வந்து அதை பத்தினதான். இதை முதல்ல படிங்க. உங்க மனசு எப்ப குழப்பமா இருக்கோ, தெளிவில்லாம இருக்கோ, அப்பெல்லாம் அதை படிங்க. இது கண்டிப்பா உங்க குழப்பத்துக்கு ஒரு தீர்வா இருக்கும். நிச்சயமா அது மூலியமா உங்களுக்கு நல்லது நடக்கும்.